புலவன் கொண்டு வந்த பாட்டிற்கு சபையிலே குற்றம் கூறியவன் எவன்? அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம். அவையடக்கத்துடன் கூறினார் அதற்கு தக்க பதில் கூறுவார்கள். அப்படியானால் மன்னரை விட மற்றவருக்குத்தான் இங்கு அதிகாரமோ? இது அரச சபை என்று தமிழ் திருச்சபை. இங்கே சகலருக்கும் சம உரிமை உண்டு. அதனால் தான் தருமி கொண்டு வந்த பாட்டிலே தவறு கண்டீரோ? பழுதுள்ள பாட்டாய் இருந்ததால் பரிசு பெற அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான். யார் இந்த கிழவன்? முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன் நக்கீரன். ஓ நக்கீரரே, எம் பாட்டிலே எங்கு குற்றம் கண்டீர்? எங்கே? நீர் இயற்றிய செய்யுளை சொல்லும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெழிய நட்பின் மயிலியர் சிறியற்ற அறிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீ அறியும் பூவே. இதுதான் எமது செய்யுள். அந்த செய்யுளின் விளக்கம் தலைவன் தலைவியின் காதலில் மெய்மறந்து அவள் கூந்தலில் வரும் நறுமணத்தை புகழ்ந்து வண்டை நோக்கி பாடுவதாக எழுதியிருக்கிறேன். அச்செய்யுளின் உட்கருத்து மலர்களிடத்தே உள்ள மகரந்த பொடிகளை ஆராய்ந்து உண்ணும் தும்பி இனத்தை சார்ந்த உயர்ந்த ஜாதி வண்டே, நீ கண்ட மலர்களிலே இம்மங்கையின் கூந்தலை போல மனமுள்ள மலரும் உண்டோ என்று கேட்பது போல் எழுதியிருக்கிறேன். இதன் மூலம் தாங்கள் மன்னருக்கு கூறும் முடிவு புரியவில்லை. பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மனம் உண்டு என்பதுதான் எனது தீர்ப்பு. ஒரு காலம் இருக்க முடியாது. வெறும் கூந்தலில் மனம் உண்டு என்பதை ஒரு காலம் ஒத்துக்கொள்ள முடியாது. உன் பாக்களை இயக்கவும் நாக்கிலிருந்து உழவுகிறாளே பாரதி, அவளுக்கும் இதே மதிப்படிதானோ? மலைமகள் என்ன, நான் அன்றாடும் வணங்கும் ஈசன் இடப்புறம் அமர்ந்திருக்கிறாளே உமையவள், அன்னை மலையவள், அவளுக்கும் இதே படி விதிப்படித்தான். சத்தியமாக சத்தியமாக நிச்சயமாக நிச்சயமாக ஒரு தமிழின் மீது ஆணையாக, என் தமிழில் புலமை மீது ஆணையாக. நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றமா? கடவுளே, பரம்பொருளே, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆக்கு. உமது நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் புழுதிபட அறிவாளில் நெய் பூசி பங்கம் படபிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரன் அறுக்கும் நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். சங்கருப்பர் எங்கர்குலம், சங்கரனார் கேதுகுலம். சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், எனவே உன்னை போல் இறந்துண்டு வாழ மாட்டோம். நக்கீரா, ஆ